ஹரே கிருஷ்ணா. ஏன் இவ்வளவு குறைவா இருக்காங்க? மணிமேகலை மத்தாஜி ஆல்ரெடி இது போட்டாங்கல்ல, மெசேஜ் போட்டிருக்காங்களே 5 PM. ஓகே, மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தாங்க. இப்ப ஏன் அந்த இன்னைக்கு என்ன கிளாஸ் முடிச்சுட்டு போயிருக்கிறாங்க மாதாஜி, வந்துருவாங்க. ஓ, என்ன கிளாஸ் இருந்தது தெரியல மாதாஜி. உஷா மாதாஜி எல்லாம் இருந்தாங்க. அவங்க ஓகே ஓகே, இப்பதான் முடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதனால ஒரு வேளை ஃப்ரெஷ் ஆகி போயிருவாங்க. நோ ப்ராப்ளம். மேபி அந்த இனிஷியேஷன் இருக்கலாம், பிராக்டிஸ் பண்ண சொல்லிடுவோம். 3 o'clock எடுக்க சொன்னீங்கல்ல மாதாஜி, அந்த கிளாஸ் இருந்தா இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இவ்வளவு நேரம் பண்ணாங்களா? 3 to 5 வரைக்கும். ஓகே, ஃபைன், யூட்டிலைஸ் ஆக்சுவலி. ஓகே, நம்ம ப்ரேயர்ஸோட இப்ப செஷன் ஆரம்பிக்கலாம். அவங்க எல்லாரும் வந்து ஜாயின் ஆகட்டும். அதுக்குள்ள ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணலாம். லாஸ்ட் வீக் உஷா மாதாஜி என்ன எடுத்தாங்கன்றத ஒரு முறை ரிவ்யூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாம ஜஸ்ட் ஒரு ஓவரால் 5 minutes டிஸ்கஷன் முடிச்சு அதுக்கப்புறம் நாம செஷனுக்கு போகலாம். ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जने शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाशदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. नाम को 4th chapter. Sorry. நான் இது வரைக்கும் முடிச்சிருந்தேன். ஸோ ஷீல பிரபுபாதருடைய மனைவி கூட கிருஷ்ண பக்தர் தான். ஆனா நம்ம பிரபுபாதர் மாதிரி வந்து இந்த ப்ராசஸ் மங்களாரதி இதெல்லாம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். 16 ரவுண்ட்ஸ் இதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணணும்னு வந்து அவங்களுக்கு அந்த விருப்பம் இருக்கல. அவங்க ஜஸ்ட் வீட்டுல என்ன பூஜை புனஸ்காரங்கள் என்னவோ அது மட்டும்தான் செய்யணும்னு இருந்தாங்க. ஸோ ஹர் ஐடியா வாஸ் ஜஸ்ட் டு வர்ஷிப் த டிடி அட் ஹோம் அண்ட் லீவ் பீஸ்ஃபுல்லி. ஸோ ஆனா நம்ம பிரபுபாதருடையது வந்து ப்ரீச்சிங். இஸ்கான் இஸ் அ ப்ரீச்சிங் ஆர்கனைசேஷன் இல்லையா? அதனால அடுத்தவங்களுக்கு போதிக்கிறது தான் அவங்களுடைய மெயினான இது இல்லையா? பகவத்கீதையும் பாகவதமும் எடுத்துரைக்கிறது தான் அவங்களுடைய மேஜர் பிரின்சிபல். ஸோ லாஸ்ட் வீக் இதை நீங்க எந்த வரைக்கும் முடிச்சாங்க மாதாஜின்னு நீங்க யாராவது சொன்னீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹை லெவல் அதோட நம்ம அப்படி கண்டினியூ பண்ணிக்கலாம். மாதாஜி மொபைல் என்னால நெட்வொர்க்கே இல்லாம போச்சு மாதாஜி. ஓகே, லாஸ்ட் வீக் யார் அட்டென்ட் பண்ணது? சேதுலட்சுமி மாதாஜி, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா இது வரைக்கும் எடுத்தாங்க மாதாஜின்னு? ஓகே ஃபைன், நம்ம இப்படியே கண்டினியூ கூட பண்ணிடலாம். வாட் எவர் இட் இஸ். ஸோ ஒரு 3 பேராகிராஃபா வாசிங்க. ஸோ இங்கிலீஷ்ல தான் வாசிக்க வேண்டியிருக்கும். ஸோ இஃப் யூ ஆர் வெரி ஃப்ளூயண்டா உங்களுக்கு இங்கிலீஷ் வரும்னா கொஞ்சம் இதை நீங்க வாசிக்கலாம். ஓகே, சேதுலட்சுமி மாதாஜி வாசிங்க. அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, நான் படிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி, வாசிங்க. மாதாஜி எங்க ஸ்டார்ட் பண்ண மாதாஜி? இட் வாஸ் நாட் பாசிபிள். அங்க இருந்து ஸ்டார்ட்.
Okay, Mataji. It was not possible for Abhay to travel with his spiritual master or even to see him often. His pharmaceutical business kept him busy and he traveled frequently. Whenever possible, however, he tried to time a business trip to Calcutta when his spiritual master was also there. Thus, over the next 4 years, he managed to see his spiritual master perhaps a dozen times. Whenever Abhay visited Calcutta, the assistant librarian at Gaudiya Math, Nityananda Brahmachari, would meet him at Howrah train station with the 2-horse carriage belonging to the Mata. Nityananda saw Abhay was as an unusually humble and tolerant person. As they rode together to Mata, Abhay would inquire eagerly into the latest activities of Srila Bhakti Siddhanta, his traveling, his publishing, how many centers were currently open, how his disciples were doing. They wouldn't talk much about Abhay's business. Abhay would stay at Gaudiya Math, usually for about 5 days. Sometimes he would visit one of his sisters who lived in Calcutta. But his main reason for coming was Srila Bhakti Siddhanta and Abhay. Bhakti Siddhanta. And Abhay would take advantage of every opportunity to hear him. Abhay did not try to become a leader in the inner management of Gaudiya Math. His spiritual master had initiated 18 sannyasis who carried out most of the preaching and leadership of the mission. Abhay was always the householder, occupied with his own business and family, never living within the Mata except for brief visit. And yet he began to develop a close relationship with his spiritual master. Hare Krishna Mataji. Hare Krishna. Very nice recitation. So, நம்ம இதையும் விளக்கி இருக்கிறோம். ஸோ அவர் வந்து பிஸ்னஸ், ஃபேமிலி இதுல தான் அவருடைய மெயினான, இப்ப நாமெல்லாம் கூட அந்த மாதிரி செயல்கள்ல தான் இருக்கோம் இல்லையா? நம்ம ஃபேமிலி, நம்மளுடைய உத்தியோகம் இதெல்லாமே நாம பராமரித்து கொண்டுதான் இருக்கோம். ஆனாலும் அதையும் தாண்டி அவருக்கு வந்து குருவினுடைய, அதாவது பக்தி சித்தாந்த சாரஸ்வதி தாகுரார் அவரை வந்து கண்டிப்பா சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரீசனை வச்சுட்டு அவர் வந்து பிசினஸ் விஷயமா வரும்பொழுதெல்லாம் இதுதான் மெயின் கிரைட்டீரியா வச்சுட்டு அவரை வந்து சேவிக்க வந்துருவார், அவரை பார்க்க வருவார். ஆக்சுவலி அதுதான் இந்த பேராகிராஃப்ல ஒன் ஷுட், இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுனாக்கா, ஒன் ஷுட் ஆல்வேஸ் டேக் த அட்வான்டேஜ் இல்லையா? நாம எங்கேயாவது போகிறோம்னா அங்கே நமக்கு பக்தி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயலா இருந்தாலும் அதை நாம கண்டிப்பா செய்யணும். அந்த வேலையும் நம்ம முடிச்ச மாதிரி இருக்கும். அதோட நம்ம ஸ்பிரிச்சுவல் இதுலயுமே நம்ம மேன்மையா போகிறதுக்கான ஒரு பாதையும் நம்மளுக்கு வந்து அது வழிவகுத்து கொடுக்கும். ஸோ அவ்வாறு இருக்கும் பொழுது அவருடைய பிசினஸ் ட்ரிப்ஸ் எல்லாமே வந்து வியாபார நிமித்தமாக அவர் வந்து கல்கட்டா வரும்பொழுது அட்லீஸ்ட் ஒரு 5 நாள் அங்க தங்குவாராம். ஸோ அப்போ அந்த லைப்ரரியனா இருக்கக்கூடிய, அதாவது நித்யானந்த பிரம்மச்சாரியோட இவருக்கு வந்து அதாவது நல்ல ரிலேஷன்ஷிப், அது டிஸ்கஷன்ஸ் எப்படி, அதாவது குரு மகாராஜுடைய அவருடைய ப்ரீச்சிங் பத்தியும், அவர் எவ்வாறு அவருடைய அதாவது டிராவல்ஸ் எங்கெங்க போறாரு எல்லாத்தையுமே வந்து அவர் கேட்டு தெரிஞ்சுப்பார். அதுலதான் அவருடைய ஈடுபாடு இருந்ததாக இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மோர் தென் பர்சனல் டிஸ்கஷன்ஸை விட குருவை பற்றியான விசாரணையில தான் அவருடைய அந்த பிரயாணத்தின் போது இருவரும் ஒன்றாக பிரயாணிக்கும் பொழுது அப்ப அததான் அவங்க டிஸ்கஷன் பண்ணதாக விசாரித்ததாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் அவர் வந்து பிரபுபாதர் எப்பவுமே லீடர் ஆகணும் அப்படின்னு நினைச்சதே கிடையாது. ஈவன் அவருடைய குருவா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் இந்த டிசப்பியர் இந்த புவி விட்டு நீங்கின பிறகு கூட அவரு காட் பிரதர்ஸ் நினைச்சிட்டு இருந்த அவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே வந்து நம்ம குரு என்ன சொல்லிட்டு போயிருக்காரு அதை நம்ம கண்டிப்பா பரப்பணும், நீங்களே லீட் பண்ணுங்கோ, நான் வெறுமனே ஒரு கருவியா இருந்து இதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், சப்போர்ட் பண்ணுங்கோ அப்படி எல்லாமே கேட்டார். ஆனா யாருமே வந்து அதுக்கு பெரிய பொருட்டாக கருதவில்லை. சோ அதனாலதான் அவர் தனியாக சென்று இஸ்கான் இயக்கத்தை வந்து ஏற்படுத்தினார். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஹஸ் இனிஷியேட்டட் 18 சன்னியாசிகள் போனாரா மாதாஜி ஃபாரினுக்கு? ஆமா, யாருமே ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தவங்க ஒருத்தர் அந்த சரஸ்வதி சித்தாந்த சுவாமிக்கு இன்னும் கூட இருந்திருப்பாங்கல்ல மாதாஜி யாரும்? எஸ் இப்ப கூட உண்டு, கௌடிய மட்டாஸ் உண்டு. ஐ திங்க் யாரெல்லாம் ஜெகநாத் பூரி யாத்திரை வந்தீங்களோ அவங்க அந்த அலர்நாத் டெம்பிளுக்கு போகும்பொழுது, அலர்நாத் டெம்பிள் ஆண்ட வந்து அங்க நாங்க பிரேக்ஃபாஸ்டே வந்து கௌடிய மட்ல தான் சாப்பிட்டோம். சோ கௌடிய மடத்துல தான், எஸ் கௌடிய மடம் நிறைய இடங்கள்ல உண்டு. சோ ஆனா இட் இஸ் நாட் அண்டர் ஒன். இப்ப எப்படி இஸ்கான் உலகம் முழுவதுமே இருந்தாலும் மாயாப்பூர் தான் ஹெட் குவார்டர்ஸ் இல்லையா? ஆனா ஒரு கொடை கீழே கிடையாது, அவங்கவுங்களுடைய இது
பிரான்ச்சஸ். அப்படின்னா அவருக்கு கீழே 64 பேர் இருந்தாங்க. 64 பேரும் 66 மடங்களை வந்து செய்துட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருமே அவங்க வந்து ஒத்துழைக்காமலே இருந்துட்டாங்க. So always united you will always have the good things இல்லையா? டிவைடட் வந்து என்னைக்குமே நாம எதையுமே சாதிக்க முடியாது. நன்மையா இருந்தாலும் சரி, அது ஒரு சுயநலமான காரியமா இருந்தாலும் சரி, அங்க வந்து எதையுமே நம்மளால செயல்படுத்த முடியாது. we should always get united for the good cause. அதுக்காக தான் இந்த ஒரு ஷேர் பண்ணி இருந்திருக்கலாம் மாதாஜி. இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்ணலன்னா அப்புறம். எஸ் மாதாஜி, லைஃப் என்றது அப்படிதான் இருக்கும். ஸோ எதையுமே எதிர்பார்க்க கூடாது என்றுதான் நாம பகவத்கீதையிலே படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? யார்கிட்டயுமே எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே வச்சுக்க கூடாது. அவ்வாறு அந்த எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருந்தால்தான் நமக்கு வந்து அதாவது ஏமாற்றங்கள் என்று வரும்பொழுது நம்ம அதை பெருசா நம்ம வந்து அது நமக்கு வந்து விளைவு ஏற்படுத்தாது. எதிர்பார்ப்பு வச்சுட்டு நம்ம எதிர்பார்த்தது போல அது நடக்கவில்லை என்றால் அது நமக்கு பெரிய ஏமாற்றம் ஆகிவிடும் இல்லையா? ஸோ திஸ் ஆர் ஆல் லெசன்ஸ் ஆக்சுவலி. இதெல்லாம் ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில பக்குவத்தை வரவழைக்கிறதுக்காக ஒரு ரியலைசேஷன். ஒரு சிங்கிள் இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷனை ஏற்படுத்தி, அதுவும் எப்போ 65-67 வயசுல அவர் 12 ஆண்டுகள் செஞ்சார் இல்லையா? 12 இயர்ஸ். அதாவது 25 முறை வந்து பாத்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிஸ்க்கு டிராவல் பண்ணார். 108 ஆலயங்களை நிறுவினார் இல்லையா? 80 books he wrote. இப்படி எல்லாம் அந்த ஏஜ்ல நம்மளால எழுத முடியுமா? 50 வயசு ஆனாலே நமக்கு இந்த வியாதி, இப்பெல்லாம் 35 வயசுலயே சுகர் பிபி எல்லாம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல இருக்கும் இல்லையா? ஏன்னா நமக்கு 6 விதமான அதாவது குறைகள் உண்டு நம்ம இடத்துல இல்லையா? குறைகள் என்று சொல்றதை விட குணங்கள் என்று சொல்லலாம் இல்லையா? பேராசை என்ற ஒரு குணம் உண்டு நமக்கு இல்லையா? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மக்ஷரம் இல்லையா? இதுல ஹையஸ்டா அந்த மக்ஷரம், அதாவது பொறாமை, அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணிக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம கிட்ட நிறைய உண்டு. இதெல்லாம் நம்முடைய உடல் வியாதிகளுக்கு எல்லாமே மூல காரணம். இதுல எந்த டிசீஸ், எந்த ஒரு குணத்தினால நமக்கு வியாதி வருதுன்னு சொல்லவே முடியாது. சதா சர்வகாலமும் நம்ம மனசு வந்து அலைப்பாய்ந்து கொண்டு சிந்தித்து கொண்டே இருக்கும் அந்த குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு. அவ்வாறே நம்ம உடலிலுமே அந்த பாதிப்பு என்பது கண்டிப்பா இருக்கும் இல்லையா? ஹெல்தி மைண்ட் இஸ் அ ஹெல்தி பாடி அப்படின்னு இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்பே இருக்கு இல்லையா? ஸோ மனது ஆரோக்கியமாக இருந்தா உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ எல்லாவற்றுக்கும் காரணம் எது? மனம். 3rd சாப்டர்ல அதுதான் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? மனமே சிறந்த நண்பனும் அவனை விட விரோதி இந்த பிரபஞ்சத்துல யாருமே கிடையாது. நமக்கு பக்கத்து வீட்டுக்காரனோ எதிர்த்த வீட்டுக்காரனோ வந்து பகைமை கிடையாது. நம்ம மனசு அவங்கள வந்து பகைமையாக எண்ண தோன்றும். அதுதான் நம்ம அதுதான் நம்ம. ஏன்னா நம்ம இந்த 3 குணங்களோட வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம இல்லையா? சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். எது வரைக்கும் நாம் இந்த 3 குணங்கள்ல நாம சுத்தின்றே இருக்கோமோ அது வரைக்குமே நாம கண்டிப்பா இந்த இயற்கையினுடைய அதாவது இந்த பகிரங்க சக்தியால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளை எல்லாம் நாம கண்டிப்பா அனுபவிக்கத்தான் வேண்டும். அதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியாது. ஸோ அபய் டிட் நாட் ட்ரை டு பிகம் லீடர். அவருடைய டெமான்ஸ்ட்ரேஷன் பார்க்கணும் நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் இல்லையா? he want to only become a person who can contribute. ஸோ அந்த ஒரு பாவத்தை தான் நம்ம எடுத்துட்டு வரணும். எல்லாருமே லீடர் ஆயிடணும் அப்படின்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் யாரு தொண்டங்களே இருக்க மாட்டாங்க. we should always be a part of the team. நமக்கு என்ன கொடுக்குறாங்களோ அது செய்யலாம், அது எந்த சேவையா இருந்தாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் தான் இருக்கணும். சோ சேவையில இது ஏற்றமான சேவை, இது தாழ்வான சேவை. இறைவன் தொண்டுல வந்து இது ஏற்றம் தாழ்வு என்று எதுவுமே கிடையாது. ஸோ டிடி வர்ஷிப் பண்றவங்க தான் கிரேட்டு, ஆலயத்தை வந்து கூட்டி பெருக்கி துடைக்கிறவங்க வந்து தாழ்வு அப்படின்னு நினைக்க கூடாது. எல்லாருமே சமம். இந்த சேவையால வரக்கூடிய என்ன பலனோ அதே பலன்தான் பகவானுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணக்கூடியவங்களுக்கும் வரும். எந்த வேறுபாடுமே கிடையாது. பகவான் முன்னாடி எல்லா சேவையும் ஒன்று போலதான். ஆனா நம்ம எந்த பாவத்தோட அவருக்கு செய்யறோன்றதுதான் ரொம்ப முக்கியம். ஈடுபாடு என்பது மிக மிக முக்கியம். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் had initiated 18 சன்னியாசிஸ், 18 சன்னியாசிகளுக்கு வந்து தீட்சை கொடுத்திருந்தார். who carried out most of the preaching and leadership of the mission. அதாவது போதனைகளும் மற்றும் வந்து அந்த லீடர்ஷிப் பொசிஷன்ல இருந்து அடுத்தவங்களை வழி நடத்துறது. அபய் வாஸ் ஆல்வேஸ் த ஹவுஸ் ஹோல்டர். அதனால அவர் வந்து
அவர் எப்பொழுதுமே தன்னுடைய குடும்ப வியாபாரத்துல இருந்து நெவர் வில்லிங் லிவிங் வித்தின் த மட்டத்துக்குள்ள அவர் எப்ப இருந்ததில்லை. ஆனா எப்பயாவது வரும்பொழுது ஒரு 5 நாள் தங்கி இருந்துட்டு போவார். அப்படி இருந்தும் கூட அவருடைய குருவிடத்துல அவருக்கு வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்ட்ராங்கா ஆனதாக இந்த இடத்துல ரொம்ப அழகா க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் சொல்லப்பட்டிருக்கு. சம்டைம்ஸ் அபய் would go to see him in சைத்தன்யா மட்டத்துல அட் த பர்த் பிளேஸ் ஆஃப் மாயாப்பூர்ல சைத்தன்ய மடம் உண்டு. ஸோ அவருடைய பர்த் பிளேஸ்ல இப்ப கூட போனா அந்த குழந்தை அவங்க தாய் தந்தையர் உட்கார்ந்து அவரை குழந்தையா வச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த இது என்ன சொல்லுவாங்க மினியேச்சர் மாதிரி இருக்கும், அந்த இடத்துல சிலை இருக்கும். ஸோ ரொம்ப அழகா, அதாவது அங்க மரம் சுட்டுவாங்க, நிறைய விளக்கு ஏத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த இடம் போனா ஒரு அமைதியான ஒரு இது பஜன்ஸ் பண்ணலாம். ஒரு பெரிய ஹால் கூட உண்டு அந்த இடத்துல. ஸோ பக்தி வினோத டாகூருடைய இது கூட அங்கதான் இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்ல. பக்கத்துலயே அவருடைய சமாதி இது உட்கார்ந்து இருக்கக்கூடியது. ஸோ அப்படி ஒன் டே அட் த சைத்தன்யா மட் அபய் வாஸ் in the courtyard when a large poisonous snake crawled out in front of him. ஸோ அந்த சைத்திய மண்டத்துல வந்து இவர் உட்கார்ந்து இருக்கும் பொழுது முன்னாடி வந்து ஒரு பாம்புனாலே நம்ம எதுக்கு தேளு பாம்பு எதுக்கு சொல்றோம்னு சொல்லுங்க, அஜ்ஞானத்திற்கு வந்து அதாவது இட் இஸ் எக்ஸாம்பிள் இல்லையா, அஜ்ஞான குணத்தோடு இருக்கக்கூடியதுக்கு வந்து எக்ஸாம்பிள். அதுதான் பாம்பை வந்து கண்டா கண்டிப்பா அடிக்கணும் அப்படின்றது சொல்றதுக்கான காரணம், நாம் அடிக்கலன்னா அது நமக்கு வந்து கண்டிப்பா கேடு தீங்குதான் விளைவிக்கும். அபய் கால்ட் அவுட் ஃபார் ஹிஸ் காட் பிரதர்ஸ் பட் வென் தே கேம் எவ்ரிவன் சிம்பிளி ஸ்டுட் லுக்கிங். எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருந்தாங்களே வரையும் எந்த ஒரு இதுவுமே செய்யல, என்ன செய்யறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அப்ப பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வெளியே வந்து செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து சொல்றாரு, கிளான்ஸ் டவுன் saw the snake and immediately ordered kill it அப்படின்னு சொல்லிட்டு அதை கொன்னுடுங்கன்னு சொல்லிட்டார். ஈவன் சேம் திங் இதே மாதிரி ஒரு சினாரியோ வந்து ஐ திங்க் ஸ்ரீல பிரபுபாதருடைய இதுலயும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எ பாய் தென் டுக் எ லார்ஜ் ஸ்டிக் அண்ட் கில் த ஸ்னேக், அதை கொன்னுட்டாங்க. ஸ்ரீல பிரபுபாதா அவருடைய தாட்ஸ், அவர் என்ன நினைக்கிறார் அதை பற்றி. ஹவ் இஸ் தட் குரு மகாராஜ் ஆர்டர் த ஸ்னேக் டு பி கில்ட். எதுக்கு நம்ம குரு மகாராஜ் வந்து அந்த பாம்பை வந்து கொன்னுட சொன்னாரு. அவருக்கு வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கதா சொல்றாரு. அண்ட் லேட்டர் ஆன் ஐ saw this verse and then I was very glad. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த சம்ஸ்கிருத இது வந்து படிச்சிருக்காரு. மொதேத்த சாதுர் அபி ரிஷிக சர்ப ஹதய. சர்பா என்றாலே அதாவது பாம்பு இல்லையா. ஈவன் செயின்ட்லி பர்சன்ஸ் டேக் பிளஷர் இன் த கில்லிங் ஆஃப் எ ஸ்கார்பியன் ஆர் ரிஷிகா அப்படின்னா தேல், சர்பான்னா வந்து பாம்பு, ஹதய அப்படின்னாக்க கொல்றது ஆக்சுவலி. ஸோ அதனால சாதுக்கு கூட வந்து அதாவது இட் டேக் த பிளஷர் அப்படின்னா இது அஜ்ஞானத்தை வந்து ஏன் சாதுக்கு வந்து சொல்றாங்க அப்படின்னாக்கா ஐ டோன்ட் நோ எக்ஸாக்ட்லி வாட் இஸ் த ஸ்டோரி பிஹைண்ட் திஸ் பிலாசபி. பட் ஜென்ரலி நமக்கு இருள் என்பதை வந்து நாம அஜ்ஞானத்திற்கு வந்து ஒப்பிடுகின்றோம். குரு என்பவர் வந்து நமக்கு மார்க்கத்தை காட்டக்கூடியவர், பிரகாசம் என்று அதற்கு ஒப்பிடுகின்றோம். சோ பாம்பும் தேளுமே வந்து இருளுக்குத்தான் ஒப்பிடப்படுகிறது இல்லையா. ஒரு குரு மற்றும் இல்லைன்னா ஆச்சாரியா இருளை என்றைக்குமே அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் அதனுடைய பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியம் என்று எனக்கு புரிஞ்ச அளவுக்கு நான் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். பின்னாடி படிக்க வரும்போது வேற ஏதாவது ரீசன்ஸ் வந்தா நம்ம கண்டிப்பா அதை பத்தி பார்க்கலாம். So it had reminded a doubt how Guru Maharaj ordered the snake to be killed. But when I read this verse, I was very much pleased that the creatures or creatures like they should not be shown any mercy. அதாவது அதுக்கு கருணை காட்டக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அது அஜ்ஞானத்திற்கு நாம் என்றைக்குமே கருணை காட்டக்கூடாது. அஜ்ஞானத்தை விட்டு நாம அஜ்ஞானத்தை கொல்ல வேண்டும். அஜ்ஞானத்திலிருந்து நாம விலகி இருக்கணும். அஜ்ஞானம் நம்மளை என்னைக்குமே படுகுழியில தான் தள்ளும் இல்லையா. சோ அஜ்ஞானத்திலிருந்து நாம பிரகாசத்தை நோக்கி செல்ல வேண்டும், ஞானத்தை நோக்கி செல்ல வேண்டும். சில சித்தாந்தா பக்தி சித்தாந்தா வாஸ் ரெப்யூட்டட் டு பி ஆஸ்டர். அவர் ரொம்பவுமே தவ வாழ்க்கை வாழ்பவர். அண்ட் சோ ஸ்ட்ராங் இன் ஆர்குமெண்ட். அவர் பிலாசபிலையும் ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது பன்மொழியில வந்து அவர் வந்து ஸ்காலர்லி பர்சன். சமஸ்கிருதம் வந்து அவர் சிறு பிராயத்திலேயே பகவத்கீதை வந்து ஐ திங்க் அட் ஏஜ் ஆஃப் 8லயே அவர் வந்து he was able to memorize all the ஸ்லோகாஸ் எல்லாமே. அந்த சிறு பிராயத்துல அவ்வளவு பாண்டியத்தம் பெற்றிருக்கிறதா சொல்லப்படுகிறது. நம்ம முன்னாடியே கூட படிச்சிருப்போம் அதை பத்தி.
ஸோ அப்படிப்பட்ட பிலாசபில வந்து அவர்கிட்ட டிபேட் பண்ண முடியாது. வெரி ஸ்ட்ராங். அதனாலதான் அவருடைய குருவா வந்து பாத்தீங்கன்னா கௌரவ் கிஷோர் பாபாஜி வந்து இவருக்கு தீட்சை கொடுக்கணும்னா அவர் கொடுக்கவே இல்லை. எத்தனை 16-17 முறை வந்து ரிஜெக்டட். ஸ்டில் பக்தி வினோத் தாகூர் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி தான் அவர்கிட்ட போய் இவர் வந்து தீட்சை பெற்றார். ஏன்னா அவர் வந்து இந்த அளவுக்கு ஸ்காலர்லி கிடையாது. ஹி நோஸ் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பிலாசபி, அடுத்து வந்து அதாவது புலமை பெற்றவர், வேத சாஸ்திரங்கள்ல விற்பனர் அப்படிங்க எல்லாமே தெரியும். ஆனா அவர் வந்து he has his own things இல்லையா. ஆனா இவரை மாதிரி அவர் வந்து ஸ்காலர்லி கிடையாது. ஸோ அதனால அவர் வந்து அந்த எசிடென்ட் இருந்தது. ஆனாலும் அவருடைய குரு யாரு? பக்தி வினோத தாகூர். அதனால அவருடைய வார்த்தை பிளஸ் இவர் அவர்கிட்டதான் வந்து தீட்சை பெறணும்ன்றதுக்காக சொன்னதுனால அவருக்கு தீட்சை என்பது வழங்கினார். இப்படி அவ்வளவு ஸ்காலர்லி பர்சன் அவரு. தட் ஈவன் his own disciples were cautious in approaching him. எப்பவுமே நல்ல ஸ்டஃப்டா இருக்கக்கூடிய பர்சன் கிட்ட வந்து போய் ஏதாவது நம்ம கேட்கணும்னா ஒரு பயம் இருக்கும் இல்லையா. இப்ப ஒரு டீச்சரே நமக்கு வந்து நம்ம எல்லாருமே காலேஜ்ல படிச்சுட்டு வந்திருப்போம், டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஸோ நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ஆனா சில டீச்சர்ஸ் அப்பதான் வந்து ஜாயின் ஆயிருப்பாங்க, அவங்களுக்கு அவ்வளவு சப்ஜெக்ட் நாலேஜ்ல டெப்த் இருக்காது. ஆனா சில பேர் ஸ்ட்ராங்கா ஒரு 20 வருஷம் 25 வருஷம் வந்து அந்த சப்ஜெக்டே எடுத்து அவங்க வந்து கரைச்சு குடிச்சிருப்பாங்க இல்லையா. அவங்க கிட்ட போய் நாம ஏதாவது மார்க் விட்டு போயிடுச்சுன்னு கேட்கறது கூட நமக்கு பயம் வருமா வராதா? கண்டிப்பா வரும் இல்லையா. அது போல பிலாசபில வந்து இவர் முன்னாடி யாருமே டவுட் கேட்கறதுக்கு, அதாவது வாதிடுறதுக்கு கண்டிப்பா வர மாட்டாங்க. சிட்டிங் ஈவன் இஃப் இஸ் சிட்டிங் அலோன், ஏன்னா அண்ட் இஃப் தே ஹேவ் நோ ஸ்பெசிபிக் பிசினஸ் வித் ஹிம், அதாவது அவர்கிட்ட ஏதாவது வேலை இருந்தா மட்டும் தான் போவாங்க. இல்லைன்னா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டா அதுக்கு ரிப்ளை பண்ண நமக்கு முடியாது இல்லையா. Yet even though Abhay's contact with him was quite limited, இவர் மிக குறைவான சந்தர்ப்பங்கள்ல தான் அவரை வந்து சந்திச்சிருக்கார். ஆனாலும் அவர் வந்து எஸ்டென்டே பட மாட்டார், போயிட்டு பேசுவார். அது ஃபூலிஷா கூட நினைக்கலாம் மற்றவங்களுக்கு, ஆனா இவர் வந்து கேட்டுடுவார். ஸ்ரீலா பக்தி சித்தாந்த் would always treat him kindly. இருந்தாலும் அவருடைய குரு வந்து அவர் எப்பவுமே அன்பு கொண்டு அவரை வந்து ஸ்நேகத்தோடு பார்ப்பார். ஸ்ரீலா பிரபுபாதா, whenever I met my Guru Maharaj, he would always treat me very affectionately. அஃபெக்ஷனேட் அப்படிங்கிற அந்த வார்த்தை இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது நாட் அந்த, அதாவது ஒரு குரு ஆச்சாரியாவுடைய பிளாட்ஃபார்ம் லெவலே டிஃப்ரெண்ட் இல்லையா. வித்யா வினய சம்பன்னே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அந்த சமநோக்கு பார்வையோடு இருக்கக்கூடியவங்க இல்லையா. ஸோ அந்த அஃபெக்ஷன், ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து உணர்ந்தவர்கள். அந்த அன்பு கொண்டுதான் சம்டைம்ஸ் மை காட் பிரதர்ஸ் would criticize me, அதாவது இவரை வந்து கேலி பண்ணுவாராம். I would like, because I would talk a little freely with him, and they would quote me in English, fools rush in where angels fear to tread. அப்படின்னா முட்டாள்கள் தான் வந்து முதல்ல ஓடி போவாங்க இல்லையா. எதையாவது செய்யணும்னா எந்த ஒரு காரியத்திலும் புத்திசாலித்தனமா இருக்கிறவங்க யோசிச்சு நிதானமா தான் செய்வாங்க. அப்படி ஒரு கொட்டேஷன் வந்து அவங்க சொல்றதா எங்க மேற்கோள் காட்டுறாரு ஸ்ரீல பிரபுபாதர். பட் ஐ வுட் திங்க் ஃபூல், வெல் மேபி தட் இஸ் த வே ஐ ஆம். ஃபைன். ஆக்சுவலி குருவிடத்துல நாம முட்டாளாகத்தான் இருக்க வேண்டும். குருவிடத்துல நாம என்னதான் புலமை பெற்றிருந்தாலும் குருவின் முன்னால நாம வந்து முட்டாள் தான் இல்லையா. ஏன்னா அவரிடம் இருந்துதான் நமக்கு அந்த ஞானமே நம்ம பெற்று வருகின்றோம். அவருடைய கருணையாலதான் நமக்கு எல்லாம் கிடைக்கிறது. அதனால குரு முன்னாடி நாம கிரேட் நம்ம என்னைக்குமே நிரூபிக்கவே கூடாது. அது மிக மிக தவறான ஒரு இது. So my Guru Maharaj was always very very affectionate to me. When I offered obeisances, he used to return the sosmi, so I am your servant. இப்ப கூட நீங்க நீங்க இஸ்கான் டெம்பிள் போனீங்கன்னா, ஸோ நம்மளோட சீனியர் டிவோட்டிஸ் இல்லைன்னா நம்ம ஏஜ் இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் நாம ஹரே கிருஷ்ணா சொன்னோம்னா அவங்களும் வந்து அவங்க பாதங்கள்ல கிட்ட நமஸ்கரிச்சா அவங்களும் வந்து பதிலுக்கு கீழே விழுந்து நமஸ்கரிப்பாங்க. ஸோ ஈக்குவலன்ட்லி அந்த மாதிரி ஒரு ட்ரீட் பண்ணி. ஆனா இங்க வந்து இவர் வந்து ஐ ஆம் யுவர் சர்வெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து சொல்லுவாராம் திருப்பி. அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் அஃபெக்ஷனேட்டா வந்து இவர்கிட்ட உரையாடுவதை இந்த இடத்துல மேற்கோள் காட்ட வேண்டும். Sometimes as Srila Bhakti Siddhanta paced back for chanting the Hare Krishna Mahamantra loud while fingering his beads, Abhay would enter the room and also chant, walking alongside his, அதாவது அவர் நடந்துட்டே ஜபம் பண்ணா இவரும் பக்கத்திலே நடந்துட்டே இவரும் வந்து போவாரு. Once when Abhay entered Srila Bhakti Siddhanta's room, his spiritual master was sitting on a couch and Abhay took his seat beside him on a equal level. அவர் பக்கத்திலே உட்கார்ந்தார் இன்னொரு சேர்ல. But then he noticed other disciples. I think
நம்ம இப்ப இருக்கக்கூடிய நம்ம யங்கர் ஜெனரேஷன் இதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அவர் வந்து அறியாமையால செய்தது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் நல்லாவே டேலண்டா தான் இருக்காங்க நம்ம காலகட்டத்துல. அதை விட இன்னும் ஒரு ஓல்டர் ஜெனரேஷன் அவர் இல்லையா? ஸோ அந்த காலகட்டத்துல அவ்வளவு தெரியாத தனம் தான். ஸோ ஹி நோட்டீஸ் தட் ஆல் ஆஃப் த டிசைபிள்ஸ் இந்த ரூம் எல்லாருமே கீழே உட்கார்றத பார்த்து அதுக்கப்புறம் அவரும் வந்து கீழவே உட்கார அமர்ந்து செய்யக்கூடிய அந்த இதுக்கு வந்தார். அதுக்கப்புறம் அவர் எப்பவுமே வந்து சேர்ல உட்கார்ந்ததே கிடையாது. ஹி கேம் டு நோ. ஸோ இப்போ டிசைபிள்ஸை பார்த்து தான் நாம கத்துக்கணும். தட்ஸ் ஹவ் ஆக்சுவலி இல்லையா? அதுக்கு தான் டிவோட்டி அசோசியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்ஸ் இன் அ ரூம் வித் மெனி டிசைபிள்ஸ், சில பக்தி சித்தாந்தா சரஸ்வதி was speaking and Abhay listening. When an old man beside Abhay motioned to him, அதாவது நகரு அப்படிங்கிற மாதிரி. As Abhay leaned over to hear what the man wanted, Srila Bhakti Siddhanta suddenly spoke out in an annoyance at the two apparently inattentive students. ஸோ அதாவது பக்கத்துல ஒரு வயதானவர் ஏதோ சொல்ல வந்தார் நகருன்னு சொல்றதுக்காக. அவர் என்ன சொல்ல வராருன்றத வந்து புரிஞ்சிக்க முடியாதனால பிரபுபாதர் வந்து அவர்கிட்ட என்னன்னு கேட்கறதுக்காக போறதுக்குள்ள சடனா வந்து ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி சாகர் வந்து கத்தி பேசினாரு. ஆக்சுவலி இன்டென்சிவ் இன்அட்டென்டிவ் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது உட்கார்ந்து அந்த இடத்துல வந்து அவர் வந்து கொடுத்துட்டு இருக்கார், பிரவச்சனம் கொடுத்துட்டு இருக்கார். ஆனா அதை வந்து அட்டென்டிவா கேட்காதவங்கள. So he first addressed the old man beside Abhay. Do you think you have purchased me with 150 rupees per month donation? And then turning to Abhay, why don't you come up here and speak instead of me? Abhay was outwardly mortified, yet he treasured the rebuke. அதாவது அது ஒரு பெரிய ஷாக்கு தான் இருக்கும் இல்லையா? ஸோ inattentive ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து எப்படின்னா, ஒரு வீட்லயே 4 பேர் இருக்காங்கன்னா அதுல ஒருத்தவங்க சென்சிட்டிவா இருக்கலாம், ஒருத்தவங்க வந்து பக்குவப்பட்டவங்களா இருக்கலாம், ஒருத்தவங்க வந்து அடுத்தவங்களுக்காக தான் நம்மளை திட்டுறாங்கன்றத புரிஞ்சுக்கக்கூடிய அந்த அந்த உணர்வோடு இருக்கக்கூடியவங்களும் இருக்கலாம் இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் இந்த இடத்துல வந்து பிரபுபாதர் வந்து உணர்கிறார். So it was in a private meeting that Bhakti Siddhanta Saraswati once told Abhay of the risk he took by preaching so boldly. ஸோ ஒரு முறை வந்து பிரைவேட் டிஸ்கஷன் அப்போ வந்து எவ்வாறு அவர் வந்து இந்த பிரவோச்சனம் எல்லாம் கொடுக்குறாரு, இந்த சத்சங்க எல்லாம் பண்றாரு அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கார். ஸ்ரீல பிரபுபாதா, மை குரு மகாராஜ் கண்ட்ரிபியூஷன் இஸ் தட் ஹி டிஃபீட்டட் த caste கோஸ்வாமிஸ். இவர்கிட்ட இருந்து தான் இந்த இது வந்ததே. இஸ்கான் இயக்கமே நாட் பை த பர்த் இல்லையா, irrespective of any religion, any caste, they can get initiated and they can perform the devotional service இல்லையா? அங்க பிறப்பாலதான் மட்டும்தான் பிராமணரா இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. குவாலிட்டிஸ், if you are acquiring the brahminical qualities இருந்தா you will be treated as a brahmin only இல்லையா? அதுக்கான ப்ராசஸ் தான் இந்த ஹரிநாம் இனிஷியேஷன். அடுத்து வந்து செகண்ட் பிராமண இனிஷியேஷன்ஸும் உண்டு. ஸோ முன்னாடி அதாவது காலகட்டத்துல நம்முடைய ஜெனரேஷன், ஒன் ஜெனரேஷன், நம்ம பாட்டி ஜெனரேஷன், தாத்தா பாட்டி ஜெனரேஷன்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மடி ஆச்சாரம் இல்லையா? ஸோ ஈவன் எனக்கு கூட இன்னும் ஸ்டில் ஐ எம் ஏபிள் டு ரீகலெக்ட். நிலப்பொலன் கிட்ட வந்து வேலை செய்யறவங்கள வந்து மை மாம் ஆல்சோ யூஸ் டு தண்ணி கூட இப்படிதான் பண்ணுவாங்க அப்பா அப்படின்னா அவங்க மாமியார் அப்படிலாம் அவங்க ஃபாலோ பண்ணதுனாலதான் அந்த மாதிரி ஒரு இது. வி ஷுட் நாட் ட்ரீட் பீப்புள் வந்து அந்த மாதிரி வந்து தவறாக நம்ம எப்பவுமே ட்ரீட் பண்ணோம். தே ஆர் ஆல்சோ ஹியூமன் பீயிங்ஸ் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான கலாச்சாரம் அப்போயும் இருந்திருக்கு. டெம்பிள்குள்ள வந்து விட மாட்டாங்க இல்லையா? பேசிக்கலி ஏன் டெம்பிள்குள்ள விடக்கூடாதுன்னா யாருக்குமே இது அப்ளிகபிள். இஃப் யூ ஆர் நாட் கிளீன் அண்ட் டைடி இல்லையா? அதாவது உள்ள அழுக்கு இருக்கிறது யாருக்குமே தெரியாது, ஆனா வெளிப்புறமா அழுக்கு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ இஃப் யூ ஆர் நாட் கிளீன் அண்ட் டைடி, அதனாலதான் கோயிலுக்குள்ள வந்து உள்ள விடாம இருந்தாங்க. ஆனா அது காலப்போக்குல எப்படி ஆயிடுச்சுனாக்கா பேஸ்ட் ஆன் த வர்ணாஸ் பிரகாரம் ஆயிடுச்சு. சூத்ரான்னா அவங்களுக்கு வந்து உள்ள விடக்கூடாது இல்லையா? ஈவன் நம்ம உடுப்பி டெம்பிளே பாத்தீங்கன்னா நம்ம பகவானுடைய படைப்புல அவர் எதையுமே ஏற்றத்தாழ்வுகள் படைக்கவில்லை. எல்லா வர்ணத்தவருமே முக்கியத்துவம் பெற்றவர்கள் தான் இல்லையா? பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்ரர்கள். பகவானுடைய அங்கங்கள்ல வந்து தலைபாகம் பிராமணர், அப்புறம் ஹிருதயம் இந்த ஷோல்டர் பாகம் வந்து சத்திரியர், வயிறு பாகம் வைஷ்யர், கால்கள் வந்து சூத்திரர்கள் இல்லையா? சோ எல்லா பாகமே ஒரு உடல்ல வந்து மிக மிக முக்கியம். ஒன்றோடு ஒன்று டிபெண்ட் தான். அதனால நம்ம இது மேன்மையானது அது மேன்மையற்றது என்று எதுவுமே கிடையாது. ஒன்று இல்லாமல் ஒன்று வந்து முழுமையாக இயங்க முடியாது.
இப்ப மூளை வேலை செய்யுது, வாய் பசிக்குது இல்லையா, வயிறுக்கு உணவு கொடுக்குறோம் இல்லையா, கை எடுத்து புஜங்கள் பலம் இருந்தாதான் கையை உயர்த்தி எடுத்து சாப்பிட முடியும், கால் இருந்தாதான் நடந்து கூட போக முடியும் இல்லையா. ஒரு உழைக்கணும்னா கூட கால்கள் தேவை. சம்பாத்தியம் வேணும்னாலும் நம்ம உடல் உறுப்புகள் கூட நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் இல்லையா. அப்படி there was no discrimination. இறைவன் படைப்புல வந்து எதுவுமே கிடையாது. ஆனா காலப்போக்குல மனிதர்களால் ஏற்பட்டதுதான் இந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே. அதனால இந்த கோஸ்வாமிகள் என்ற வங்காளத்துல வந்து அவங்க ஒரு அதாவது பாத்தீங்கன்னா வெரி டாமினன்ட். அதுவும் சரஸ்வதி ஃபேமிலியில பிறந்தவர் தான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவர்கள். தட் இஸ் அ வெரி ஹையஸ்ட். ஸோ அதே மாதிரி நித்யானந்த பிரபுது கூட அவருடைய வம்சம் கூட இன்னைக்கு கூட சில பேர் வந்து நான் நித்யானந்தம் இதுன்றது வந்து அந்த பாரம்பரியத்துல வந்தவங்க. அதை பெருமையா சொல்லிக்கிட்டு அதை வந்து அதுக்கு அதாவது மேன்மையா சொல்லிக்கிற மாதிரி அவங்களுடைய நிலையை வந்து மேன்மையா காட்டிக்கிறது. பிறப்பால நம்ம வந்து மேன்மையானவர்களாக காட்டிக்கொள்வதில் எந்த பிரயோஜனமே கிடையாது. ஸோ பை த குவாலிட்டிஸ் ஹவு வி டெமான்ஸ்ட்ரேட் அவர் செல்ஃப், அதுதான் ரொம்ப முக்கியம். ஹி டிஃபீட்டட் த பிராமணிசம். பேரளவிலே பிராமணனாக இருந்து அவர்களுடைய குணாதிசயங்கள் வந்து பிராமணிக்கல் இதுல இல்லைன்னா கண்டிப்பா அவங்க எல்லாருமே யாரு, திஜபந்து இல்லையா, இருமுறை பிறப்பு எய்தவர்களுக்கு நண்பனாகிறார்கள், உறவினனாகிறார்கள் என்று அர்த்தம். He did same way as Chaitanya Mahaprabhu did. As Chaitanya Mahaprabhu said, Kiba Vipra Kiba Nyasa Shudra Kene Naya He Krishna Tattva Vete Se Guru Haya. அப்படின்னா there is no consideration whether one is சன்னியாசியா, பிராமணனா, சூத்ரனா, கிரகஸ்தனா அப்படின்லாம் எந்த கன்சிடரேஷனே கிடையாது. எந்த ஒரு போனஸ் பாயிண்ட் இவனுக்கு இந்த மாதிரி, இவன் இந்த சமுதாயம்னா இவனுக்கு இந்த மாதிரி ஒரு சலுகை அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் கூட நம்ம கவர்மெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ சலுகைகள் கொடுக்குறாங்க இல்லையா. ஸோ இந்த கேஸ்ட் அந்த கேஸ்ட் சலுகைகள் ஸோ அப்படிலாம் பண்றாங்க. பட் உண்மையிலேயே அவங்க எக்கனாமிக்கலி டவுனா இருக்காங்களா அப்படிங்கறது வந்து அலசி ஆராயறதுல எத்தனையோ உயர்வான பிறப்புல பிறந்தவங்களுக்கு வந்து பணம் இல்லாம கஷ்டப்படுறவங்களும் உண்டு. அதே மாதிரி எத்தனையோ வந்து சூத்ர குடும்பத்துல பிறந்திருந்தாலும் நல்ல வளமையோடு இருக்கிறவங்களும் உண்டு இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இல்லையா. அதனால யாருமே நம்ம ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவர்கள் அடைகிறார்கள். அது தவிர்த்து நாம மேன்மேடு திங்ஸ் எல்லாம் தான் இந்த காலகட்டத்துல நாம பார்த்துட்டு இருக்கோம். யார் ஒருத்தருக்கு வந்து அந்த மெய்ஞானத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த தத்துவத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த ஞானம் இருக்கோ அவர்கள் தான் வந்து கோஸ்வாமி, அவர்கள் தான் பிராமணன் அப்படின்னு சொல்லிட்டார். அததான் நம்ம பிரபுபாதர் வந்து இஸ்கான் இயக்கத்திலே கொண்டு வந்தார். யாருக்கு வேணாலும் பிராமணிக்கல் இனிஷியேஷன் கொடுக்குறாங்க இல்லையா. நாட் பை த பர்த் அவங்க பிராமணரா இருந்தா மட்டும் கிடையாது, சூத்ரர், வைஷ்யர் இல்லையா, அடுத்து சத்திரியர், எந்த ஒரு வர்ணத்தை சேர்ந்தவர்களுக்குமே உண்டு, ப்ரொவைடட் அவங்க ஒரு பக்தராகி இருக்க வேண்டும். அவ்வளவுதான். தட் இஸ் த ஒன்லி குவாலிட்டி. அந்த குவாலிட்டி இருந்தா அவங்களுடைய சேவையை பார்த்து அவங்களுக்கு அந்த அதை வந்து நம்ம கண்டிப்பா கொடுக்குறாங்க. பட் நோ ஒன் எல்ஸ் டாட் தட் சின்ஸ் லார்ட் சைத்தன்யா திஸ் வாஸ் மை குரு மகாராஜ் கண்ட்ரிபியூஷன். அதை தான் நம்ம பிரபுபாதரும் பின்பற்றி சென்றார். அண்ட் ஃபார் திஸ் ரீசன் he had to face so many vehement protest. அப்படின்னா வெஹமன்னாலே வந்து சொல்லுவாங்க இல்லையா, அப்படின்னா கடும், அதாவது விஷத்திற்கு சமமான அளவுக்கு அவருக்கு கடினமான சூழ்நிலை வந்து அனுபவிக்க வேண்டியது இருந்தது இல்லையா. ஏன்னா கோஸ்வாமி எனக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பிராமின்ஸ், அவங்ககிட்ட இருந்து எதிர்ப்புகள் வந்து நிறைய அவர் வந்து சந்திச்சார். ஒன்ஸ் தே கன்ஸ்பைர் டு கில் ஹிம், அவரை கொன்னுடணும் நினைச்சாங்க. மை குரு மகாராஜ் டோல்ட் மீ பர்சனலி, இதை வந்து அவரு இவருக்கு சொல்றதா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. பை ஹிஸ் கிரேஸ் we used to meet alone. He used to talk about so many things. He was so kind that he used to talk with me and he personally told me that these people, they wanted to kill me. அப்படின்னா கூட இருக்கிறவங்களே அப்படி ஒரு சூழ்நிலை. They collected 25,000 rupees and went to bribe the police officer. எவ்வாறு அது நிகழ்ந்தது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டது. யாரு சித்தாந்த சரஸ்வதி தாகூரை வந்து கொல்லணும்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாருமே ஒன்றாக கூடி ஒரு 25,000 வந்து கலெக்ட் பண்ணி ஒரு காவல்துறை அதிகாரிக்கு வந்து கொடுக்குறாங்க. யூ டேக் தீஸ் 25,000 rupees, we shall do something against பக்தி சித்தாந்த சரஸ்வதி and you don't take any action இல்லையா. So bribe. He could understand that they wanted to kill him. So the police officer frankly came to Bhakti Siddhanta Saraswati
அப்கோர்ஸ் வி அக்செப்ட் பிரைப்ஸ், நாங்க கண்டிப்பா லஞ்சம் வாங்குறோம். வி இண்டல்ஜ் இன் சச் திங்ஸ், ஆனா இந்த மாதிரி செயல்கள்ல நாங்க கண்டிப்பா ஈடுபடுறோம். ஆனா ஒரு சாதுவுக்கு, ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அறவழியில் நடக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு நாங்க செய்வதற்கு எங்களுக்கு தைரியம் கிடையாது. ஐ கேனாட் டேர் அப்படின்றாரு. தட் மீன்ஸ் தே ஆர் சோ அப்ரைடுன்னு அர்த்தம். ஸோ த போலீஸ் ஆஃபீஸர் ரெஃப்யூஸ்ட் அண்ட் செட் டு மை குரு மகாராஜ், யூ டேக் கேர், திஸ் இஸ் த பொசிஷன். அவரும் வந்து சொல்லிட்டு நீங்க உங்களை நீங்க பாத்துக்கோங்கோ, ஜாகிரதையா இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறார். பட் he liked boldness in his disciples. அபய் அவங்க டிசைபிள்ஸே இந்த மாதிரி. அபய் heard of an occasion when one of the Srila Bhakti Siddhanta Saraswati's disciples had been very outspoken at public meeting and he denounced a highly regarded Mayavad monk as a foolish priest. So நிறைய வியாக்கியானங்கள், ஈவன் மத்வாச்சாரியார் கூட வந்து அருவத்தன்மையை வந்து ஏற்றுக்கல. he was totally against the impersonalist. அவருடைய வியாக்கியானங்கள் எல்லாமே இதை குறிப்பிட்டிருக்கிறதா வந்து ரெஃபரன்சஸ் வந்து பிரபுபாதர் கூட கொடுக்கிறார். ஆக்சுவலி அருவத்தன்மையில நமக்கு கிளாரிட்டியே கிடையாது இல்லையா? வெறுமனையே ஆற்றலை கொண்டு நாம் எதையுமே சாதிக்க முடியாது. ஆற்றலும் தேவை, ரூபமும் தேவை. ரூபம் கொள்ளக்கூடிய அந்த ஆற்றல் எங்கேயாவது கொள்ள வேண்டும் இல்லையா? இப்போ நீர் ஓடிண்டே இருக்கு, அதனுடைய குவான்டிட்டியை நம்மளால மெஷர் பண்ண முடியாது. ஆனா அது ஒரு டேமுக்கு போகும்போது தேக்கி வைக்கும்போது இவ்வளவு ஃபீட் வந்து கொள்ளளவு, இந்த டேம்னுடைய கொள்ளளவு இவ்வளோ ஃபீட் வரைக்கும் வந்துடுச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். எதை கொண்டு? அந்த கண்டெய்னர் கொண்டுதான் இல்லையா? அந்த டேம்னுடைய அளவை கொண்டுதான். அதனால சோ எந்த ஒரு ஆற்றலுக்குமே அதை கொள்ளக்கூடிய ஒரு வஸ்து கண்டிப்பா தேவை. சோ வஸ்து இல்லாம அந்த ஆற்றல் வந்து நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியாது. அருவத்தன்மையில வந்து அதுதான் பெரிய டிராபேக் இல்லையா? ரிமார்க்டு டைரக்டா ஈவன் நம்ம பிரபுபாதர் ஆல்சோ, அவர் கூட அவருடைய செஷன்ஸ் நீங்க கேட்கும்போது கண்டிப்பா he also condemns a lot. அதாவது இம்பர்சனலிஸ்ட் வந்து மாயாவாத பிலாசபர் அவர் வந்து கண்டிப்பா ஒத்துக்கிட்ட. சைத்தன்ய சரிதாமிரதத்துல கூட ரொம்ப சைத்தன்ய மகாபிரபு கூட அதை பத்தி கண்டம் பண்ணியிருக்காரு. சோ அதாவது சர்வநாசம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ மாயாவாத இதை வந்து நாம ஃபாலோ பண்ணி போகக்கூடாது. ஸோ வி வில் லூஸ் அவர், அதாவது நம்முடைய ஆன்மீக முன்னேற்றத்துல நம்முடைய ஸ்ட்ராங்கான ஒரு கன்விக்ஷன் வந்து நம்மளால மாயாவாத தத்துவத்துல கொண்டு வரவே முடியாது, அருவத்தன்மையில கொண்டு வர முடியாது. ஏன்னா மெயினா பக்தி என்பதே அந்த அருவத்தன்மையில வராது. அவங்க எல்லாருமே தியானம் இல்லையா, அடுத்து ஞானம், இப்படிதான் அவங்களுடைய ஆற்றல், புலன்களை அடக்கிறது, இந்த மாதிரி செயல்கள் தான் செய்ய முடியும். அதுல எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பையுமே நம்மளால எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது, உறவு முறையே இருக்காது. ஆனா பக்தியில வந்து உறவு முறையை நம்ம வந்து ஏற்படுத்திக்க முடியும் இல்லையா? சோ உறவு முறை வந்தாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்லி ஈடுபாடும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வரும். உறவு முறை இல்லைன்னா கண்டிப்பா நம்ம அதனோட அட்டாச்மெண்ட் எதுவுமே இருக்காது. அதுபோல நமக்கு அட்டாச்மெண்ட் என்ற அந்த பண்பு நம்ம கிட்ட உண்டு இல்லையா? ஒன்றின் மீது நமக்கு ஈடுபாடு உண்டு, ஒன்றின் மீது ஆசை கொள்ளக்கூடிய அந்த குணாதிசயம் நம்ம கிட்ட வந்து அது நம்முடைய பிறவியிலே வந்திருக்கு. ஆனா அதை எதன் மீது நம்ம ஆசை கொள்ளணும், எதன் மீது நாம வந்து ஈடுபாடு கொள்ளணும்ன்றதுதான் அதை நாம தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். பௌதிகமா இல்ல ஆன்மீகமா என்பதை வந்து நமக்கு தான் சாய்ஸ் பகவான் கொடுத்திருக்கார். அது ஒண்ணுதான் நமக்கு சுதந்திரமே இல்லையா? இந்த செயலை எவ்வாறு செய்யணும்ன்ற அந்த டிசிஷன் எடுக்கிறோம் பாருங்க, அந்த சுதந்திரம் நமக்கு கொடுத்திருக்கார். அதை கொண்டுதான் நம்ம வாழ்க்கையில முன்னேறுகின்றோமா இல்ல இழிவான பாதைக்கு செல்கின்றோமா என்பதை பற்றி எல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முடியும். So the remark had caused disruption at the meeting and some of the disciples reported to the incident to Bhakti Siddhanta Saraswati, thinking he would be displeased. இதை போயிட்டு சொன்னாக்கா அவருடைய குரு வந்து இந்த மாதிரி எல்லாம் மேடையில பேசுறதுக்கு வந்து திட்டுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு. ஆனா அவர் வந்து he was pleased and remarked, he has done well அப்படின்னா அவர் acknowledgement. That means the right action will always be acknowledged இல்லையா? When he heard someone's compromise. ஸோ எப்பவுமே நம்ம தத்துவத்திலையும் சரி, நம்ம ஒரு பிலாசபியை புரிஞ்சுக்கிறதுலயும் சரி, we need to be very definite. அது ரொம்ப முக்கியம். we need to have a strong conviction இருக்கணும். நம்முடைய நம்பிக்கை அதுலதான். ஆரம்ப காலகட்டத்துல நம்ம கண்டிப்பா கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனா அதை நம்ம அலசி ஆராயத்துக்கு முன்பட்டோம் என்றால், மேலும் நம்ம அனுபவ ரீதியாக அதை உணர்றதுக்கான அந்த பக்குவத்தை வந்து பக்தி கொண்டு அறிந்தால், அப்ப நம்முடைய உணர்தல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இருக்கும். அந்த ஸ்ட்ராங் கன்விக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். சில பிரபுபாதர் என்ன சொல்றார், when my Guru Maharaj was present, even big scholars were afraid to talk with even his beginning students. So my Guru Maharaj called
வாஸ் கால்ட் அஸ் லிவிங், அதாவது நடமாடும், அதாவது என்ன சொல்ற என்சைக்ளோபீடியான்னா என்ன சொல்லுவாங்க, டிக்ஷனரி மாதிரி இல்லையா? அது அதை விட இன்னும் பெரிய லெவல், உலக அளவுக்கு. எதை கேட்டாலுமே அதுக்கு அவரால் விளக்கத்தை கொடுக்க முடியும். ஈ கேன் ஜஸ்டிஃபை. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் தத்துவவாதி அவர் வந்து. He could talk with anyone on any subject. So he was so learned and no compromise. ஒரு தத்துவத்தின் மீது நின்னா அதுல இருந்து அவர் என்னைக்கும் மாற மாட்டார். அதுக்கான அதாவது விளக்கம் இதெல்லாமே பக்காவா அவர் வந்து செய்வார். So called saints, avatars, yogis, everyone who was false was the enemy of my Guru Maharaj. So அதாவது தவறாக பேசுபவர்களை கொண்டு உண்மையை அறிந்தவர்களுக்கு கண்டிப்பா பிடிக்காது இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைதான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தான். பொய்மையை உரைக்க கூடாது. சோ உணர்தல், அதாவது அருவத்தன்மையில நம்ம எதையுமே பெருசா உணர முடியாது. அதுதான் பெரிய ப்ராப்ளமே. அவர்களை உணர்தலே வந்து பார்ஷியல் ரியலைசேஷன் தான் இல்லையா? 3 நிலைகளை நம்ம படிக்கிறோம், பிரம்மன், பரமாத்மா அண்ட் பகவான் இல்லையா? சோ இவன் தோ தேர் ஆல்சோ தேர், இந்த பரமாத்மாவும் பிரம்மனும் வந்து அந்த பகவானுக்குள்ளேயே அடக்கம் உண்டு. ஆனா இந்த பிரம்மன்ல இருக்கிறவங்களுக்கு வந்து பரமாத்மாவை பற்றிய பகவானுடைய உணர்தலை பற்றி தெரியாது. அதே மாதிரி பரமாத்மால இருக்கிறவங்களுக்கு வந்து பிரம்மனை பற்றியும் பரமாத்மாவை பற்றி தெரியும். ஆனால் பகவானுடைய அதாவது உணர்தல் அவங்களுக்கு கண்டிப்பா தெரியாது. ரியலைசேஷன் கண்டிப்பா தெரியாது. ஸோ உணர்தல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. மேலும் he could talk, எந்த டாபிக் வேணாலும் அவர் வந்து டிபேட் பண்ணுவார். மற்ற பிலாசபர்ஸ் வந்து டிபேட் பண்ணி அவங்களை உண்டு இல்லாம இவர் எதிரில் வந்தாலே பயப்படுவாங்க. ஓஹோ இன்னைக்கு நம்ம கஷ்டம் அவர்கிட்ட அப்படின்றதுக்கு வந்து he never compromised. Some God brothers complained that this preaching was a chopping technique and it would not be successful, but those who criticized him fell down. அப்படின்னா இப்படி அடிச்சு சொன்னா ஜனங்க வரமாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஈவன் நான் இந்த 2020 பகவத்கீதை கிளாஸ் கேட்டப்போ அப்பெல்லாம் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் தான். ஏன்னா தட் இஸ் வெரி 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 இனிஷியல் ஃபேஸ் இல்லையா? பகவத்கீதைன்னா என்ன படிக்கணும், அப்படி அது என்ன கொடுக்குது வாழ்க்கைக்கு, இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல இட் டுக் மேலி 1.5 இயர் வரைக்குமே இதை முழுமையா ஓரளவுக்காவது புரிஞ்சுக்கிறதுக்கு இட் டுக் ஆக்சுவலி இல்லையா? அப்ப சில கருத்துக்களுக்கு எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருந்ததில்லை எனக்கு கூட. when you go to first chapter, this was one of the students in 18 days, still I will never forget in my life. அப்ப எனக்கு அதை பத்தி யோசிக்க என்ன ரிப்ளை கொடுக்கறது அப்படிங்கிறது தெரியல. that was my first or second session in 2021, 18 days session. ஸோ அதாவது சாணக்கியர் அவர் அதாவது பிரபுபாதர் அவருடைய வியாக்கியானத்துல சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரத்தை வந்து மேற்கோள் காட்டி கொடுத்திருந்தார். ஸோ லெஸ் இன்டெலிஜென்ஸ்க்கு வந்து விமன் கூட கொடுத்திருந்தார் இல்லையா? ஸோ அந்த வர்ணசங்கரா வர்ண கலப்பெல்லாம் வரும் இல்லையா? இட் இஸ் a வெரி வெரி சேலஞ்சிங் டாபிக் அண்ட் தட் டு ஃபார் a பிகினர் இல்லையா? அதுக்கு என்ன வியாக்கியானத்தை கொடுக்கறது, எப்படி அதை வந்து நாம அவங்களுக்கு அர்த்தம் பண்ண வைக்கிறது இல்லையா? இட் இஸ் வெரி வெரி டஃப். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா தான் சொல்லணும், ஆனா அது சொன்னா வந்து ரொம்ப கஷ்டம். இப்படி ஒருத்தர் வந்து அதை மேற்கோள் காட்டி அடுத்த நாள்ல இருந்து அவர் கிளாஸுக்கே வரல. அவர் இடின் கம் ஆக்சுவலி. ஆனா எவ்வளவு சமாதானப்படுத்தி கூட அவர் கேட்கவே இல்லை. அந்த வியாக்கியானத்துக்காகவே அவர் வரவே இல்லை அவர். ஆனா இப்போ நம்ம இதெல்லாம் வாசிக்கும் பொழுது, பாகவதத்தை வாசிக்கும் பொழுது இல்லையா, அண்ட் தென் எவ்வாறு இந்த 2ஆம் சிருஷ்டி எல்லாம் படைக்கப்படுகிறது, பிரம்மர் எவ்வாறு படைக்கப்பட்டார், அவர் முதல் தோன்றுதல் வந்து அதாவது அதாவது ஆண்மகனுக்கு உரித்தான அந்த மீசையும் அடுத்து வந்து இந்த மார்பகங்களும் என்று படைத்தது என்பதை வந்து நாம படிச்சிருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? சோ இப்படி இந்த படைப்பே இப்படிதான் இருக்கும் பொழுது அதை நம்ம உணர்றதுக்கான, ஏன்னா அவ்வளவு பெரிய ஆச்சாரியர் வந்து அவர் எழுதியிருக்காருன்னா அதுல ஒரு உண்மை இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் மனசு சொன்னாலும், நமக்கு அதனுடைய தாத்பரியத்தை வந்து புரிஞ்சுக்க கூடிய பக்குவம் இல்லை அந்த சமயத்துலன்றது வந்து நல்லாவே தெரிய வந்தது. ஆனா பிற்காலத்துல அதை வந்து வாசிக்க மேலும் வந்து நம்ம பக்தி சாஸ்திரி இதெல்லாம் பண்ணும் பொழுது, இந்த கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணும் பொழுது, பாகவதம் எல்லாம் அட்டென்ட் பண்ணும் பொழுது அதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. விமன் ஆர் எமோஷனலி டைட் இல்லையா? ஸோ விமன் வந்து மோர் அட்டாச்மெண்ட் தேன் மென். அது நம்முடைய பாடிலி ஸ்ட்ரக்சரே அதுதான்.
அதனாலதான் நமக்கு வந்து லோ இன்டெலிஜென்ஸ் இதுல வந்து நமக்கு கேட்டகரைசேஷன். நான் எமோஷனலி டயர்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து வில் ப்ரோன் டு டூ த மிஸ்டேக்ஸ். கண்டிப்பா தவறு இழைப்பதற்கு வந்து சாத்தியக்கூறு நிறைய உண்டு. அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி. So எல்லாமே குழந்தை அது கரெக்ட், அது கரெக்ட். ஆனா ஆண்மகன் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு அட்டாச்மெண்ட் காட்ட மாட்டாங்க. ஏன்னா பெண்ணுக்கு தான் உரியது. ஏன்னா பெண் தான் 10 திங்கள் வந்து குழந்தை சுமக்கிறாள் இல்லையா? தட் பாடிலி அட்டாச்மெண்ட் வந்து பெண்ணுக்கு ஜாஸ்தி. இந்த விளக்கெல்லாம் நம்ம வந்து இப்ப படிச்சுக்கிட்டே வரும்பொழுதுதான் புரியாது. ஸோ லெஸ் இன்டெலிஜென்ஸ்னா புத்தியற்ற தன்மை கிடையாது. இட் இஸ் வி ஷுட் நெவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் தட் ஆக்சுவலி. சி தென் வென் எமோஷனலி டை ஆகும்போது என்ன ஆகும்னாக்கா வீல் ப்ரோன் டு டூ மிஸ்டேக்ஸ். அதனால்தான் வர்ண சங்கரா அப்படிங்கிற அந்த வர்ண கலப்பு வர்றதுக்கான காரணமே அடுத்து வர ஸ்லோகங்கள் எல்லாமே அதுல வரும். 31 to 37 to 47 நினைக்கிறேன் அந்த ரேஞ்ச்ல வரக்கூடியது. டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி வந்து அதுலதான் வரும். ஸோ இப்படி நம்ம இந்த வியாக்கியானங்கள் படிக்கும்பொழுது ஒரு ஆச்சாரியார் வந்து சொல்லியிருக்காருன்னா அதற்கான காரணம் என்பது கண்டிப்பா இருக்கும்ன்றத வந்து நாம உணரோம். மேலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கம். அதனால எல்லா பெண்களுமே வந்து நம்ம அதாவது we are not having any intelligence-ஆ அப்படிலாம் கிடையாது. ஒரு வீட்டுல வந்து பெண் தான் வந்து அதாவது பிவட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அச்சாணி மாதிரிதான். அச்சாணி இல்லாம வண்டி ஓடவே ஓடாது, சக்கரை வைங்க ஒரு நிலையில நிக்க இல்லையா. So she is the pillar of the family. So that's why she has to be protected. பெண்ணை வந்து நாம என்றைக்குமே போற்ற வேண்டும், பெண்மையை போற்ற வேண்டும், அவளை பாதுகாக்க வேண்டும், ரட்சிக்க வேண்டும். அப்படிப்பட்ட குடும்பத்துல வந்து கண்டிப்பா எல்லாமே மேன்மையான நிலைகள் அடையும். எங்கே இழிவு என்பது ஏற்படுகிறதோ அங்கே வந்து சறுக்கல் என்பது கண்டிப்பாக வரும். ஸோ அதனால we need to have that. அந்த ப்ரொடெக்ஷன் வந்து குழந்தையா இருக்கும்போது தந்தை, அடுத்து வந்து அண்ணன், அடுத்து வந்து கணவர், அடுத்து பிள்ளை, இப்படி ஒவ்வொரு வயதிலுமே பெண் வந்து அதாவது ரட்சிக்கப்படுகிறாள், ரட்சிக்கப்பட வேண்டியவர். ஸோ அதனால நம்ம இந்த லோ இன்டெலிஜென்ஸ் அப்படின்னும் போது அப்படின்னா எல்லா அதர் ஜெண்டர், அதே ஃபெமினின் ஜெண்டர் தான் இப்படின்னு கிடையாது, மேல் ஜெண்டர் மட்டும் அப்படின்னா வச்சதுன்னா அவங்களுக்கு வேற வீக்னஸ், அவங்களுக்கு ஈகோ, நமக்கு எமோஷன். இட் இஸ் த பாடி ஸ்ட்ரக்சர். இதுதான் நம்முடைய இந்த ஸ்தூல உடலினுடைய தன்மை. அதை நம்ம மாற்றி அமைக்க முடியாது. பகவானை இப்படி நம்ம இந்த லோ இன்டெலிஜென்ஸ் நினைக்கிறது அது அந்த மாதிரி ஒரு சூழல்ல வரும்போது தான் ஆகுமே தவிர ஜென்ரலா யாரையுமே நம்ம சொல்றது இல்லை. அதுல அப்படி நம்ம சொல்லக்கூடியது பகவான் 10வது அத்தியாயத்துல மீண்டும் என்ன சொல்றார், 6 விதமான நிலைகள் பெண்களிடத்துல வந்து பகவான் நம்ம பார்க்க முடியும். அவளுடைய புத்தி இல்லையா, அழகு, அழகான பேச்சு இல்லையா, அடுத்து வந்து பொறுமை, இது இந்த மாதிரி எல்லாத்து அதிர்ஷ்டம், இதுல எல்லாத்துலயுமே பகவான் இருக்கிறதா சொல்றார். அப்போ we need to see இந்த எந்த சூழ்நிலை என்ன மாதிரி ஒரு இதுல வந்து பேக்ரவுண்ட்ல வந்து இது சொல்லப்பட்டிருக்குன்றத வந்து நாம உணரணும் இல்லையா. பகவானுடைய பார்வைக்கு முன்னாடி எந்த பேதபாவமே கிடையாது. இன்ஃபேக்ட் ஆத்மாவுக்கு வந்து there is no gender அப்படிங்கிறதையுமே நம்ம படிச்சுதான் வரோம் இல்லையா. ஆத்மாவுக்கு வந்து ஆண் பெண் என்ற இதே கிடையாது. ஆத்மா irrespective ஆஃப் நாம மரணிக்கும் பொழுது எந்த உணர்வுகளோட இருந்து இல்லையா, நம்முடைய உணர்வுகள் மற்றும் ஆசைகள் இதெல்லாம் கொண்டு நம்முடைய கர்ம பலன்கள் கொண்டு நம்ம ஒரு ரூபத்தை எடுக்கிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து பெண்ணை பார்த்தா பிடிக்கும்னா கண்டிப்பா அடுத்த ஜென்மம் வந்து நாம பெண்ணாக பிறப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ யார் மீது நம்முடைய இது எவ்வாறு நம்ம பரத மகாராஜ் வந்து அவ்வளவு ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணார் இல்லையா. ஸோ அவர் எந்த யுகத்துல இருந்தார், திரேதா யுகத்துல இல்லையா. திரேதா யுகத்தினுடைய தர்மம் எது, பக்தி செய்யறதுக்கு வந்து யக்னங்கள் தான் இல்லையா. சோ அவர் வானப்பிரஸ்த நிலையில வந்து எப்பொழுதுமே இறைவனுக்கு வந்து யக்னங்களா செஞ்சுட்டு இருந்தார். ஆனா அந்த மான் மீதும் அவருக்கு வந்து ஈடுபாடு வந்துவிட்டு அதை யார் ரட்சிப்பாங்கன்றது. அதனாலே அவருடைய போக்கஸ் எல்லாமே அந்த மான் மீது போய் அவர் வந்து அன்றாடம் செய்ய வேண்டிய அந்த சாதனை அவர் செய்யாமலே போனார். he became bereft of that இல்லையா. அதுக்கப்புறம் அவர் மரணிக்கும் பொழுது இந்த மானை யார் ரட்சிப்பாங்கன்னு நினைச்சுட்டே மரணித்தார். அதனால அவர் எவ்வளவோ அதாவது பக்தி செயல்கள் எல்லாம் செய்திருந்தும் மரணிக்கும் தருவாயில் மானையே எண்ணிக்கொண்டு அவர் மரணித்ததால் அடுத்த பிறவி அவர் வந்து மானாக பிறக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்தது. ஆனாலும் அவருடைய முந்தைய ஜென்மத்தினுடைய புண்ணிய காரியங்களால மீண்டும் மனிதனாக தோன்றுவதற்கான ஒரு வாய்ப்பு அவருக்கு கிட்டியது. அவர் தான் ஜடபாரதர் இல்லையா. சோ இப்படி நாம் இதெல்லாம் ஒன்னொன்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சோ சன்னியாசிகள்
நோ காம்ப்ரமைஸ், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, இது எங்க எடுத்துட்டு போகணும்னு. அதாவது எதையுமே வந்து கிளியர் கட்டா நம்ம வந்து கண்டிப்பா கட் அவுட்டா வந்து பிலாசபில வந்து எப்பயுமே டீவியேஷன் கொடுக்கக்கூடாது. இப்படி அதாவது நமக்கு இருக்கலாமா இருக்காதோன்ற அந்த கன்ஃபியூஷன்ல நம்ம ஒரு வியாக்கியானத்தை சொல்லவே கூடாது. வி ஷுட் அண்டர்ஸ்டாண்ட், அதாவது நம்ம நன்னா புரிஞ்சுக்க தெரியணும், புரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த விளக்க உரையினுடைய ஆழ்ந்த நோக்கம் என்னன்றத வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி சாப்பிங் டெக்னிக் அப்படின்னா அந்த வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பேசுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசினா இனிமே யாருமே இந்த சாது சங்கத்துக்கே வரமாட்டாங்க அப்படிங்கிற அந்த இதுதான். those who criticize him fell down. ஆனா அவ்வாறு சொன்னவங்க கூட வந்து they also fell down from the spiritual path. ஷீலா பக்தி சித்தாந்தா இஸ் ஆல்சோ known as சிம்ம லயன் குரு, சிம்ம குரு அவருக்கு பேரு. ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ராங் பிலாசபி, அந்த இது அவருடைய ஸ்பீச் இல்லையா, எந்த ஒரு காரியத்திலுமே அவ்வளவு ஸ்ட்ராங். On occasion when he saw someone he knew to be proponent of impersonalism, யாராவது ஒருத்தர் இம்பர்சனல் பத்தி கிரேட்னஸ் சொன்னாங்கன்னா அவங்கள கண்டிப்பா விடவே மாட்டாங்க. Why are you cheating the people with the Mayavada philosophy? He would often tell his disciples not to compromise. Why should go flatter? நீங்க அவங்க கிட்ட போயிட்டு அப்படி விடுறீங்க? You should speak the plain truth without any flattery. Money will come anyway. இல்லையா? அப்படின்னா ஈவன் பாகவதம் கூட சப்தாகம் பண்ணக்கூடாது. காசுக்காக பாகவதத்தை சொல்லி கொடுக்கவே கூடாது. பகவத்கீதையும் பாகவதமே ஃப்ரீயா சொல்லி கொடுக்கணும். தட் இஸ் த சேவா டு காட். நாம சொல்லி கொடுக்கறவங்களுக்கும் அது நல்ல ஒரு, அதாவது இந்த ஆத்ம சுத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், கேட்பவர்களுக்கும் அதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்காக தான் இதை வாசிக்கிறதே இல்லையா. இறைவனுக்கு திருத்தொண்டு புரியணும்னா தூய்மையாக நம்ம ஆத்ம சுத்தம் இருக்கணும். இதற்காகவே இது செய்யப்படுகிறது. ஆனா காசுக்காக செஞ்சோம்னா அதுல ஈடுபாடு இருக்காது. நாம இப்ப பக்தி செய்யும் பொழுதே நம்ம காலையில மங்களார்த்தி பாக்குறோம், அடுத்து வந்து குரு பூஜை பாக்குறோம், பாகவதம் கேட்கிறோம் இல்லையா, இத்தனையும் பகவத்கீதா படிக்கிறோம், பாகவதம் படிக்கிறோம், கிளாஸ் சொல்லி கொடுக்கிறோம், கேட்கிறோம், எல்லாமே நடக்குது. ஆனா இவை அனைத்துமே அன்பு கொண்டு இறைவன் மீது நம்முடைய நாட்டத்தை நலன் விரும்பி மாதாஜி, நலன் விரும்பி எல்லோருக்குமே வந்து எல்லோருமே வந்து கரை சேரணும்ன்ற அந்த ஒரு நோக்கத்தை கொண்டே அதை நாம செயல்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி, மேலும் தான் இதை செய்கின்றேன் என்ற அந்த இதுவும் இருக்கக்கூடாது, ப்ரைட் இல்லையா, அதாவது தற்பெருமையும் இருக்கக்கூடாது. தட் ஆல்சோ நம்ம மனசுல இருந்து நாம செய்யறதே கிடையாது. இந்த காரியம் வந்து சொல்வதும் கேட்பதும் எல்லாம் இறைவனுடைய கருணை, குரு பரம்பரானுடைய கருணையால இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா. we don't have any right to take the credit of this இல்லையா. நமக்கு இதை வந்து கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவே கிடையாது, அருகதையே கிடையாது. ஸோ we should say thanks இல்லையா. அது எவ்வளவு தேங்க்ஸ் சொன்னாலுமே நமக்கு பத்தாது இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக. So whenever Srila Bhakti Siddhanta wrote or spoke of the Vaishnava philosophy, he was uncompromising. காம்ப்ரமைஸ் செய்யவே கூடாது. ஒரு தத்துவத்துல வந்து கண்டிப்பா காம்ப்ரமைஸ் செய்யக்கூடாது, காம்ப்ரமைஸ் வரவே கூடாது. சில சமயத்துல ஆரம்ப காலகட்டத்துல நம்ம வீட்டுல எல்லாருமே நம்மளை ஏத்துக்கிறாங்களா, இப்படி ஒரு கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே வரும். ஈவன் ஐ ஹவ் ஆல்சோ பாஸ் த்ரூ என்னுடைய ஓன் எக்ஸாம்பிள். ஆனா ஒண்ணு மற்றும் NND பிரபுஜியோட ஜோட்னா ஹை ஜோட்னா நை அப்படின்ற அந்த இது என்ன, எல்லாருமே அதாவது பரம்பொருளையே தான் வணங்குவாங்கன்றது கிடையாது. ஒரு வீட்லயே வந்து டிஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்கும் இல்லையா. அவங்களுடைய இதுக்குமே வந்து நாம மரியாதை கொடுக்கணும். ஸோ ஜோட்னா ஹை அப்படின்னு அதோட சேர்ந்து நாமளும் வந்து நம்முடைய இதை வந்து நாம எடுத்துட்டு போகணும். சில சமயத்துல என்னுடைய பிரபுவே சில சமயத்துல கேட்பார், நீ வேற யாருமே வணங்க மாட்டேன்ற, வெறும் கிருஷ்ணரை மட்டும்தான் நீ வணங்குற அப்படின்னு சொல்லுவார். நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு எனக்கு. ஆனா அதை நான் வேணும்னு செய்யறதும் கிடையாது எதுவுமே. ஐ நெவர் டூ தட். பட் ஏன் அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வு தோன்றுகின்றதுன்னு எனக்கு தெரியாது. பட் ஆல்வேஸ் ரெஸ்பெக்ட் எவ்ரி ஒன். பட் தெரியாது, பகவான் மேல ஈடுபாடு, அவ்வளவுதான் நமக்கு இல்லையா. அது ஏன்னா அதை செய்ய வைக்கிறார் அவர் தான். நாம ஒன்னும் அதுல வந்து கிரேட்டா எதுவும் பண்றது கிடையாது. தட் இஸ் த ஃபெய்த். ஒன்லி பிகாஸ் ஆஃப் ஃபெய்த் வி ஆர் டூயிங் இல்லையா. நம்பிக்கை, உணர்தல். சோ அவரை வணங்கும் பொழுது அவருடைய உடல் அங்கமா இருக்கக்கூடிய தேவர்களும் அதிலேயே அடக்கம் ஆகிறார்கள். வி ஆர் நாட் மிஸ்ஸிங் தட். அந்த கான்செப்ட் எனக்கு நன்னா புரியுது. ஆனா அதை எடுத்து வச்சா அவங்க ஏத்துக்குவாங்களான்ற அந்த இது எனக்கு தெரியாது. சோ அவங்களுக்கே இறைவன் அதை வழங்கட்டும், அதை உணர்வதற்கென்று நான் பிரார்த்தித்துக் கொள்வேன். ஏன்னா நாம சொன்னோம்னா விமே பிகமே சோபாஜி மாதிரி ஆயிடும் இல்லையா. சோ அதனால நிதானமாக அவர்களுக்கே புரியக்கூடிய வண்ணம் ஒரு நாள் பகவான் அவங்களுக்கு கண்டிப்பா அருள் புரிவார்.
அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் எனக்கு உண்டு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம வீட்டுல உங்க வீட்டுங்கள்ல கூட இருக்கும். அதனால நாம் என்றைக்குமே ஒருத்தருடைய நம்பிக்கையை நாம வி ஷுட் நெவர் புல் டவுன் இல்லையா? ஆனா அதே நம்முடைய நம்பிக்கையை யாராவது ஏதாவது குறை சொல்லிட்டாங்களோ அதை நாம தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த 2 குணாதிசயங்களை நாம கண்டிப்பா வளர்த்துக்கணும். ஸ்பிரிச்சுவாலிட்டியில வந்து வி ஷுட் ஹாவ் எ டாலரன்ஸ் இல்லையா? ஸோ மேலும் வந்து நம்மள யாராவது ஒருத்தர் வந்து அவமானப்படுத்திட்டா முதல்ல அவங்கள வந்து மறந்து விடணும். அவங்க நம்மள அவமானப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையை நாம விட்டுடணும். ஸோ அந்த ஒரு பக்குவத்துக்கு நம்மள நாம உயர்த்தி கொள்ளணும். அதுதான் ஸ்பிரிச்சுவல் பாத்ல நம்ம முன்னேறதுக்கான பாதை. ஆனா எப்ப நாம ஒவ்வொருத்தரும் நம்மளை இவ்வாறு செய்தாங்களே அப்படின்னு நினைச்சுட்டே இருந்தோம்னா ஸ்பிரிச்சுவல் பாத்ல கண்டிப்பா நம்ம முன்னேறவே முடியாது. அந்த வார்த்தைகளுடைய கர்ம பந்தனத்தோட நாம் இணைந்து மீண்டும் மீண்டும் அந்த பாவத்திலேயே தான் நாம உழண்டு இருப்போம். அதனாலதான் வி ஷுட் ஆல்வேஸ் இக்னோர். நான் நிறைய இடங்கள்ல உங்களுக்கு இக்னோர்ன்னு சொல்றதுக்கான காரணம் கூட இதுதான். ஏன்னா ஒரு செயலோட நாம பின்னி பிணைய வேண்டாம். அது அப்படியே பின்னி பின்னி போயிட்டே இருக்கும். தட் இஸ் த பாண்டிங் இல்லையா? நிறைய இடங்கள் நமக்கு இதுதான் வியாக்கியானமா நம்ம ஸ்ரீல பிரபுபாதரும் கொடுத்திருக்காரு. வி ஷுட் ஆல்வேஸ் ஹேவ் தட் ஃபர்கிவ்னஸ். வி ஷுட் ஃபாலோ த ஆச்சாரியா. அவர் என்ன சொன்னாரோ அதை நாம ஃபாலோ பண்ணணும். அது நம்ம வாழ்க்கைக்கு நன்மைதான் வழங்கும் இல்லையா? சோ மேலும் இன்னொரு அழகான வார்த்தைங்க பாருங்க. டோன்ட் ட்ரை டு சீ காட். பகவான நம்ம தேடி போக வேண்டியதே இல்லை. நாம செய்யக்கூடிய பக்தியை மெச்சி பகவானே நம்மளை தேடி வர மாதிரி நம்முடைய பக்தியை நாம மேன்மைப்படுத்தி கொள்ளணும். தட் இஸ் த ட்ரூ வர்ஷிப். அந்த அளவுக்கு நம்ம பக்தியினுடைய லெவலை வந்து நாம ப்ரோக்ரஸிவா எடுத்துட்டு போகணும். ஸ்ரீல பக்தி சித்தாந்தா would say, but act such a way that God sees you. அழகான ஒரு வரி இல்லையா? we should always போர்ட்ரேட்டா எழுதி வச்சுக்கணும். இதை நாம இறைவனை தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாம ஆற்றக்கூடிய பக்தினால பகவானே நம்மளை தேடி வர மாதிரி நம்முடைய செயல்களை, நம்முடைய குணாதிசயம், நம்முடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே அந்த மாதிரி பக்குவப்படுத்திக்கணும். இப்ப இறைவனே நம்மளை தேடி வர்ற மாதிரி நம்முடைய பக்தியை கண்டு. ஸோ தட் இஸ் வேர். அது தூய பக்தி இல்லையா? அந்யாபிலாஷ சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலியன கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தமம். பியோர் டிவோஷனல் சர்வீஸ்க்கு இல்லையா? பக்தியோட சாமர சிந்துல நீங்க எல்லாரும் மனப்பாட ஸ்லோகம்லாம் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? சோ ஞானம், கர்மம், இந்த செயல்களால் வரக்கூடிய பலன்களை எல்லாம் விடுத்து இல்லையா கேவல பக்தி மற்றும் நாம் ஆற்றினோம் என்றால் கிருஷ்ணானுசீலனம் இல்லையா? இறைவனே நம் தரப்பில் வந்து வரக்கூடிய அளவுக்கு நாம செயல்படலாம். சோ அந்த ஒரு இது மட்டும்தான் நாம வளர்த்துக்கணும். பக்தி சித்தாந்தா condemned people, temple proprietors who made a business of showing the deity for a living. To be a sweeper in the street was more honorable, said. He coined a Bengali phrase, Salagram Dwara Vadam Banga. The priests are taking the Shalagrama deity as a stone for cracking nuts. In other words, if a person shows the Salagrama form of the Lord or any form of the deity simply with a view to make money, then he is seeing the deity not as a Lord but as a stone, means of for earning his livelihood. I think இந்த மாதிரி சிட்டிஸ்ல கூட நம்ம பார்க்கலாம். ஒரு பிளேட்ல வச்சுட்டு பகவானுடைய போட்டோவையோ, எந்த ஈவன் தேவர்களுடைய போட்டோ கூட இல்லையா, அந்த மாதிரி ஒரு விக்கிரகத்தை வச்சுட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, எல்லார்கிட்டயுமே வந்து காட்டி காட்டி காசு வாங்குவாங்க. உண்மையிலேயே அவங்க அந்த கடவுளை வணங்குறாங்களோ இல்லையோ, அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ அங்க வரக்கூடிய அந்த காசை வச்சு அவங்களுடைய ஜீவனத்தை அவங்க நடத்திக்கிறாங்க. ஸோ அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டு. தட் இஸ் அ ராங் வே ஆஃப் டூயிங் திங்ஸ். அதுக்கு நாம என்கரேஜ் பண்ணக்கூடாது. Okay, Abhay had the opportunity to see his spiritual master deal with the nationalist Subhash Chandra Bose, who had been Abhay's schoolmate. So, Prabhupadaruடைய classmate அவர் Subhash Chandra Bose இல்லையா? So the great nationalist அவர். Bose had come in somewhat critical mood, concerned about Srila Bhakti Siddhanta's recruiting young men into religious life. Was concerned. ஸோ எல்லாரும் இந்த இதுக்கு வந்துட்டாக்கா அப்புறம் யாரு தேசத்தை காப்பாற்றுறது? ஏன்னா அவர் வந்து ஒரு ஆர்மி மாதிரி எடுத்துட்டு வந்துருந்தார் இல்லையா? அதனால ஸ்ரீலா பிரபுபாதா சுபாஷ் சந்திர போஸ் கேம் டு மை குரு மகாராஜ் ரூம் அண்ட் செட், சோ மெனி பீப்புள் யூ ஆர் கேப்சர்ட், தே ஆர் டூயிங் நத்திங் ஃபார் நேஷனலிசம். தேசத்துக்காக அவங்க எதுவுமே செய்யல அப்படிங்கறது அவருடைய வருத்தம். மை குரு மகாராஜ் செட், வெல், ஃபார் யுவர் நேஷனல் ப்ரொபகாண்டா யூ ரிக்வயர் வெரி யங், வெரி ஸ்ட்ராங் men, but these people are very weak. You can see very skinny.
So don't put your glance upon them. Let them eat something and chant Hare Krishna. In this way, he avoided him. So, அழகான விளக்க உரை இல்லையா? தேசத்துக்காக நிக்கணும்னா அவங்க கண்டிப்பா வீரத்தோடும் வலிமையோடும் இருக்கணும் இல்லையா? உடல் பலம் ரொம்ப முக்கியம் கூட. அப்படி இருக்கும்பொழுது இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பிசிக்கலி தேர் நாட் அவ்வளோ இல்லை. அட்லீஸ்ட் அவங்க ஏதாவது கொஞ்சமா சாப்பிட்டு மகாமந்திர ஜபத்தியாவது செய்து பகவானை வந்து அவங்க வந்து சேவிக்கிட்டமே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இதை அவாய்ட் பண்றதுக்காக இந்த ஒரு விளக்கத்தை கொடுத்ததா வந்து பிரபுபாதர் அவர்கள் வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்கார். ஷிலா பக்தி சித்தாந்தா யூஸ் டு சே தட் வென் த டே கேம் when high court judges were devotees of Krishna with Vaishnava tilaka on their foreheads, then he would know that the mission of spreading Krishna consciousness was becoming successful. So இது அவருடைய prediction. So நியாயத்தை வழங்கக்கூடிய அந்த நீதிபதிகள் ஸ்தானத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இறைவனுடைய பக்தர்கள். ஆனால் கண்டிப்பா நீதி வழங்குவதும் அங்கே நியாயம் வந்து நிலைப்படுத்தப்படும் இல்லையா? அங்கே தர்மம் என்று நிலைக்கும். ஸோ அதனால அவங்க எல்லாமே அந்த ஒரு நிலைக்கு வந்தா, ஏன்னா அவருடைய தந்தையாரும் வந்து மேஜிஸ்ட்ரேட்டா தானே இருந்தாரு, பக்தி வினோத தாகூர். he used to be a work as a magistrate கோர்ட்ல இருந்து, அண்ட் அவரு பக்தராகவும் இருந்தார். ஸோ அதை அவர் பார்த்திருக்கார் ஆக்சுவலி. ஸோ கிருஷ்ண உணர்வை வந்து பரப்புவது மிக சுலபம், மேலும் அது வெற்றிகரமாக செல்லும் என்பது அவருடைய கருத்து. He said that Jesus Christ was the Sakti Avesha Avatara, an empowered incarnation of, he's a son of God இல்லையா? How can it be otherwise? He sacrificed everything for God. எல்லாருடைய பாவத்தையுமே அவங்க அந்த ரிலீஜன்ல அதுதானே சொல்றாங்க, பாவ மன்னிப்பு, நான் பாவதெல்லாம் கர்த்தர் ஏத்துக்குவார் அப்படிங்கிறதா அவங்க. அதாவது சாட்டர்டே நினைக்கிறேன், they will go to church and then they will in front of the priest வந்து அவங்க சொல்லுவாங்க இல்லையா பாவத்துல இருந்து விளக்கம். சண்டேவா எனக்கு தெரியாது, பட் ஐ டோன்ட் நோ வெதர் சாட்டர்டே ஆர் சண்டே, பட் தே வில் கோ டு த பிரீஸ்ட். அவங்க செய்த பாவத்தை அங்க வந்து தே வில் புட் ஃப்ரண்ட் அண்ட் தென் பாவ மன்னிப்பு கேட்பாங்க. ஸோ கர்த்தரும் அதை மன்னிப்பார் அப்படின்னு கர்த்தருடைய, அதாவது மன்னிப்பார் என்ற அந்த ஸ்தானத்துல இருந்து வந்து பூஜாரி வந்து சொல்லுவார். அதாவது பிராய்ச்சித்தம் தே ஆர் டேக்கிங் இன் திஸ் ஸ்காலர்லி. ஆனா அதனால எந்த ஒரு அந்த அட்டோன்மெண்ட் சொல்லுவோம் இல்லையா, அதனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. அவங்க அந்த வாரத்துக்கான அந்த பாவத்துல இருந்து விளக்குனாலும் மறுபடியும் திங்கக்கிழமையில இருந்து அதே மாதிரி பாவத்தை தான் அவங்க செய்வாங்க. இட்ஸ் லைக் a சர்க்கிள். பாவ மன்னிப்பு என்பது மீண்டும் அந்த பாவத்தை செய்யாமல் இருக்கிறதுக்கு கேட்டாக்கா அது கண்டிப்பா அது பாவ மன்னிப்புக்கு ஒரு வேல்யூ உண்டு இல்லையா? உண்மையான அட்டோன்மெண்ட், ட்ரூ அட்டோன்மெண்ட் நம்ம இதுல பாகவதத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே வரும், வாட் இஸ் த ட்ரூ அட்டோன்மெண்ட். பரிஷித் மகாராஜ் பாகவதத்துல தான் நினைக்கிறேன். ட்ரூ அட்டோன்மெண்ட் எந்த புக்ல படிச்சோம் நம்ம? ட்ரூ அட்டோன்மெண்ட் என்னோடின்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன் புக்ல தான், நான் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல ட்ரூ அட்டோன்மெண்ட் எது அப்படிங்கிறது. ஸோ ட்ரூ அட்டோன்மெண்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரியலைஸ் பண்ணணும், நம்ம வாட் வி ஹவ் டன் அப்படிங்கறது வந்து ரியலைஸ் பண்ணி நம்ம வந்து இறைவனிடத்துல வந்து பக்தி கொண்டு இன்னும் அந்த பக்தியை வந்து மேன்மையா பெருக்கும் பொழுது மீண்டும் அந்த பாவத்தை செய்யாத ஒரு வாய்ப்பை நம்ம பெறுகிறோம் இல்லையா? We should never do the atonement things. True atonement is chanting the mantra, praying, worshipping the God. Okay. In a scholarly language declared, the materialistic demeanor cannot possibly stretch to the transcendental autocrat. But sometimes in speech, he phrased it in more down-to-earth way. The mundane scholars who are trying to understand the Supreme Lord by their senses and mental speculation are like a person trying to taste the honey in a bottle by licking outside of the bottle. Philosophy without religion, it's a dry speculation. Yeah? And religion without philosophy is a sentiment. ரெண்டுமே வந்து நல்லது கிடையாது இல்லையா? வெறுமனையே தத்துவத்தை சொல்லி அங்கே வந்து தர்மத்தை பற்றி அறியாம இருந்தோம்னா அது நமக்கு வந்து நம்முடைய கற்பனையால நம்ம யூகங்களை அமைத்து அடுத்தவர்களுக்கு எடுத்துரைக்கிறோம்னு அர்த்தம். அதே தர்மத்தை தெரிஞ்சு அதனுடைய தாற்பயத்தையே புரிஞ்சுக்காம அதன் பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவத்தையே புரிஞ்சுக்காம நாம வந்து பிளைண்டா ஃபாலோ பண்ணோம்னா அது சென்டிமெண்ட். இதுல ரெண்டாவது ரகம் தான் நாம எல்லாம் நிறைய பேர் பண்ணியிருப்போம் இல்லையா? நம்ம வாழையடி வாழையா நம்ம குடும்பத்துல சில சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க.
அதை இன்னும் கூட நாம ஃபாலோ பண்ணிடணும். எதுக்கு அவங்க அதை செஞ்சாங்க, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கறது வந்து நாம என்றைக்குமே கேட்டிருக்க மாட்டோம். அது நம்ம பாக்குறது வந்து இதுதான் செகண்ட் தான் நம்ம பண்ணிட்டு இருந்தது. ஆனா இப்போ அட்லீஸ்ட் நம்ம இந்த பகவத்கீதை, பாகவதம், இந்த கிருஷ்ண இயக்கத்துல வந்த பிறகு அட்லீஸ்ட் எதுக்கு இதை செய்யறோம் அப்படிங்கறது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது இல்லையா. நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஐ திங்க் இதை அழகா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரை ஸ்பெகுலேஷன் மாதாஜி எத்தனாவது சாப்டர் மாதாஜி இது? 4th சாப்டர் தான் மாதாஜி, இன்னும் முடிக்கல. இது பெரிய சாப்டர், இது பெரிய சாப்டர். இன்னும் 2-3 வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே, பெரிய சாப்டர், இது நிறைய பக்கங்கள் இருக்கு. ஃபைன், இது யாராவது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணிட்டேன் மாதாஜி. கிரேட், நோட் பண்ணி வச்சிட்டேன் மாதாஜி. ஃபைன் ஃபைன், தேங்க்யூ வெரி மச். நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். எல்லாரும் நல்லபடியா படிச்சு உங்களுடைய இனிஷியேஷன் இத வந்து நல்லபடியா 3 முடியும். மணிக்கு நாங்க எல்லாம் மீட் பண்ணோம் மாதாஜி. ஒரு கொஸ்டின் டேக் ஒண்ணு இருந்தது, அத இது பண்ணாங்க. குட் மாதாஜி, எல்லாருமே பண்ண வைங்க. யாரெல்லாம் சொல்ல முடியலையோ அவங்களுக்கு 1த்துக்கு 4 வாட்டி சொல்ல வைங்க. தட் இஸ் த திங் யூ ஆர் டூயிங் as a சேவா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருப்யஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे,